Hi viewers, good morning, good afternoon, good evening. How are you? I am pleased to welcome you to our channel. Let's see our subject today. Hello viewers. Choose the right connectors. So here are 5 sentences with gaps. There are 3 or 4 options given. So you are going to choose the right connector. Call me blank. You need money. The options given, the connectors given, so that, in order that, in case, call me, so that, it's not correct, in order that, it's not correct, in case you need money, correct. பாருங்க, கால் மீ, எனக்கு கால் பண்ணு, என்னை அழை, எனக்கு அழைப்பு கொடு, அல்லது எனக்கு ஃபோன் பண்ணு. இன்கேஸ் யூ நீட் மணி, ஒருவேளை உனக்கு பணம் தேவை இருந்தால் என்னை அழை, எனக்கு ஃபோன் பண்ணு. ஸோ த ரைட் கனெக்டர் ஹியர் இஸ் இன் கேஸ். இங்கே சரியான பொருத்தமான connector in case. Okay, number 2, I forgot gap blank. Okay, then I had to meet the principal. What are the connectors options given? Whether, that, if, so. Correct answer, I forgot that I had to meet the principal. So that class, நான் மறந்துட்டேன். ஆஹா, பிரின்சிபலை முதல்வரை நான் சந்திக்கணும் என்பதை நான் மறந்துவிட்டேன். I forgot that class ஆப்ஜெக்டாக வருது. I forgot what? I forgot that I had to meet the principal. இப்போ வெதர்னா இப்படியோ அப்படியோன்னு சந்தேகத்தில் சொல்கிறது. இஃப்னா என்றால் இங்கே பொருந்தலை. தட், அதாவது ஓகே இங்கே பொருந்தது. ஸோ தட் கிளாஸ் வரும், அது நமக்கு தெரியும், அதனால் தட். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் ஸ்டார்டிங் வித் அ கேப் அண்ட் கண்டினியூஸ். ஓகே, கேப் ஒரு பிளாங்க் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் சென்டென்ஸ் ஆரம்பிக்குது. ஹீ இஸ் 80 years old. ஹீ இஸ் இன் தி பிங்க் ஆஃப் ஹெல்த். ஆப்ஷன்ஸ் when, since, though எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ when he is 80 years old, அவர் 80 வயதாக இருக்கும் பொழுது சரியில்லை. சின்ஸ் அவர் 80 வயதாக இருக்கிற காரணத்தினால அவர் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கார் இல்லை. இப்போ எப்படி சொல்லுவோம், அவர் 80 வயசாக இருந்தும் கூட அவர் சிறப்பான நன்னலத்துடன் இருக்கிறார், நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறார். அப்படிங்கும்போது என்ன செய்யணும், மாறுபட்ட கருத்து வருதா? அப்போ என்ன செய்யணும், தோ, அல்தோ, ஈவன் தோ மாதிரி உள்ள வார்த்தைகளை போடணும். இங்கே நமக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்கிறதுல தோ கொடுத்துருக்காங்க, அது ரைட் கனெக்டர். தோ ஹீ இஸ் 80 years old, ஹீ இஸ் இன் தி பிங்க் ஆஃப் ஹெல்த். அதான் சரியான ஆன்சர். இந்த இன் தி பிங்க் ஆஃப் ஹெல்த் அல்லது இன் தி பிங்க் அப்படிங்கிறது ஒரு இடியம், ஒரு ஃப்ரேஸ். அது ஸ்பெஷல் யூஸ். இப்போ இந்த யதார்த்தமாக இங்கே கிடச்சதுனால நமக்கு அதை இன் தி பிங்க் ஆஃப் ஹெல்த் அப்படிங்கிறதையும் கற்றுக்கிட்டோம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், It's raining. Take an umbrella, then blank. Gap கொடுத்துருக்காங்க. You will get drenched. நீ முழுக்க நனைஞ்சு போயிடுவாய். Take an umbrella, ஒரு குடை எடுத்துக்க. It's raining. மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த கேப்பில் என்ன போடணும், கனெக்டர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க, or else, and, but. ஸோ இது மாதிரிலாம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பொருந்தும் அப்படின்னா இது கண்டிஷன். என்னது, கண்டிஷன். இப்போ கண்டிஷன் வர்றது அப்படிங்கும்போது இட்ஸ் ரெய்னிங், மழை பெய்து கொண்டு இருக்கிறது. டேக் அன் அம்ப்ரல்லா, ஒரு குடை ஒன்று எடுத்துகிட்டு போ. or else you will get
drenched. இல்லை என்றால் நீ தொப்பு தொப்பலாக நனைந்து போய் விடுவாய். இல்லை என்றால் or else. அதான் இங்கே ரைட் கனெக்டர். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நெக்ஸ்ட் எக்ஸசைஸில் கொடுத்துருக்க சென்டென்ஸ். தே ஃபேஸ்டு மெனி ஹார்ட்ஷிப்ஸ். blank கொடுத்துருக்காங்க. they were all always cheerful. ஓகே, அவர்கள் பல கஷ்டங்களை எதிர்கொண்டார்கள், பல கஷ்டப்பட்டார்கள். அவர்கள் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். என்னடா அது கஷ்டப்பட்டால் துக்கமாக இருப்பான், கஷ்டப்பட்டால் மாத்தமாக வருதே. ஓகே, அப்போ என்ன செய்யணும்? தே ஃபேஸ்டு மெனி ஹார்ட்ஷிப்ஸ். என்னென்ன சாய்ஸில் கொடுத்துருக்காங்க? அல்தோ, நெவர்தலெஸ், அதர்வைஸ், எட்ஸெட்ரா நம்ம கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சென்டென்ஸ் இதோட blank முதல்ல ஆரம்பத்தில் இருந்துச்சுன்னா அல்தோ ஃபிட் ஆகும். ஆனால் இங்கே எப்படி கொடுத்துட்டாங்க? சென்டரில் வருது. தி ஃபேஸ்டு மெனி ஹார்ட்ஷிப்ஸ் அப்படின்னு வருது. அப்போ இங்கே பொருத்தமானது வந்து நெவர்தலெஸ். தே ஃபேஸ்டு மெனி ஹார்ட்ஷிப்ஸ், நெவர்தலெஸ் தே ஆர் சேர்ஃபுல். அவர்கள் பல கஷ்டங்களை பட்டார்கள், ஆனாலும் கூட அவர்கள் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். தே வேர் ஆல்வேஸ் சியர்ஃபுல். இப்போ நெவர்தலெஸ்னால் புதுசாக இருக்கா சார்? என்ன சார் அப்படின்னா, நெவர்தலெஸ் அப்படிங்கிறது எட், ஸ்டில், ஈவன் ஸோ, ஹவவா, நாட் ஸ்டாண்டிங் இப்படிலாம் வரும். அதாவது இந்த தோ ஆல்தோ ஈவன் தோ பிகினிங்கில் வச்சு ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக முதல்ல அது அந்த இடத்துல கொடுக்காம சென்டரில் இதை ஒரு காம்பவுண்ட் சென்டென்ஸாக கொடுக்கறதுக்கு நெவர்தலெஸ் பயன்படுது.